வெல்கம் டு வேகஸ். ஸோ நாங்கள் வந்து நேத்திக்கு நைட்டு வந்து வேகஸில் லேண்ட் ஆகிட்டு இங்கே நாங்கள் இருக்கிறது வந்து லிங்க் ஹோட்டல். ஸோ லிங்க் ஹோட்டல் பக்கத்தில் இருக்கிற சீசர்ஸ் பேலஸ் அண்ட் பெலாசோ, அப்புறம் அந்த பெலாஜியோட ஃபவுண்டன் ஷோலாம் பார்த்தோம் இது நைட்டு. ஸோ வந்துட்டு ரொம்ப செம்ம டயர்டாக இருந்துச்சு. ஸோ டயர்டாக வந்து தூங்கிட்டோம். அண்ட் இன்னைக்கு காலையில் இது வந்து டே 2. ஸோ இன்னைக்கு காலையில் வந்து நாங்கள் இங்கேருந்து கிராண்ட் கேனியன் போகிறோம். ஸோ போகிற வழியில் வந்து ஹூவர் டேம் அப்புறமா சவுத் ரூம் போகிற பிளான். ஸோ வேகஸ்லேருந்து அரிசானாக்கு நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணீங்க அப்படின்னா த ஃபர்ஸ்ட் கொஷின் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இது வெஸ்ட் ரூம் போகணுமா சவுத் ரூம் போகணுமான்னு. ஸோ நானும் அந்த கொஷின் தான் யோசித்தேன். அண்ட் வெஸ்ட் ரூமில் வந்து நான் கூகுள் பண்ணி பார்த்தப்போ வந்து தேர் இஸ் நாட் லாட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் டு டூ. ஜஸ்ட் ஒரு ஸ்கை பிரிட்ஜ் வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குன்னு பார்த்தேன். அண்ட் இட் கேன் கெட் ரியலி க்ரௌடட். ஸோ நாங்கள் அங்கே போகல. அண்ட் டுநைட் வி ஆர் ஸ்டேயிங் இன் அரிசோனா நியர் சவுத் ரூம். ஸோ இதனால் வி thought we'll skip out on the west rim. எனக்கு வர வழியில் வந்து ரெண்டு பார்க்குற மாதிரி டெஸ்டினேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து லேக் மீட், இன்னொன்று வந்து ஹூவர் டேம். ஹூவர் டேம் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ லேக் மீடை வந்து ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்துட்டு இப்போ ஹூவர் டேமுக்கு வந்திருக்கோம். ஸோ ஹூவர் டேமுக்கு வரும்போது ஒரு செக்யூரிட்டி செக் இருக்குது. செக்யூரிட்டி செக்கில் வந்து ட்ரோன் இருக்கா அண்ட் கன்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க. ஸோ செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு இங்கே ஒரு பார்க்கிங் ஸ்பாட் இருக்குது, லெவல் பார்க்கிங் ஸ்பாட். ஸோ பார்க்கிங் ஸ்பாட்டில் வண்டியை விட்டுட்டு நெக்ஸ்ட் போய் டேமை பார்க்கலாம். ஸோ இப்போ பார்க்கிங்லேருந்து கீழே லெஃப்ட் ஏறி போய் அங்கே போகணுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தான் நிறைய பேர் வந்து இதை வியூ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கே போய் பார்ப்போம். நீங்கள் பார்க்கிங் சென்டர்லேருந்து வெளில வந்துட்டு ரோடை நீங்கள் க்ராஸ் பண்ணிங்கன்னா யூ வில் கெட் திஸ் வியூ பாயிண்ட். இது வந்து ஃப்ரீ டு டூ தான். ஸோ அந்த டேமை சுற்றி ஒரு ரோடு இருக்குது, வாக்வே மாதிரி இருக்குது. அங்கே வந்து நீங்கள் சுற்றி நடந்து போய் பார்க்கலாம். அண்ட் அந்த பில்டிங் வந்து விசிட்டர் சென்டர். இங்கே ஒரு அப்சர்வேஷன் டெக் இருக்குது. இதுக்கு போகணும் அப்படின்னா பார்க்கிங்கில் வண்டியை விட்டுட்டு இங்கே ஒரு எலிவேட்டர் இருக்குது. இந்த எலிவேட்டர் வந்து அங்கே இருக்க விசிட்டர் சென்டருக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அங்கே போய் நீங்கள் டிக்கெட் எடுத்து மேலே அப்சர்வேஷன் டெக்கு போய் பார்த்துக்கலாம். இங்கே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு செக்யூரிட்டி செக் இருக்குது. தே அலவ் வாட்டர் பாட்டில்ஸ் அண்ட் ஜெனரல் ஸ்டஃப் எல்லாம் விடுறாங்க. பட் சிகரெட்ஸ் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ண சொல்லிடுறாங்க. அண்ட் உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஒரு இன்ஃபர்மேஷ்னல் சென்டர் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே வந்து இந்த டேம் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, எப்படி அந்த விஷன் வந்துச்சு, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அண்ட் அங்கே எதாவது நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா இங்கே ஒரு அப்சர்வேட்டரி டெக் இருக்குது. ஸோ அங்கேருந்து யூ கெட் மோர் க்ளோசர் வியூ அண்ட் இன்னும் கொஞ்சம் ஹையர் வியூ எல்லாம் தெரிஞ்சது ஹூவர் டேம். ஸோ இங்கேயே இதுக்கு எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 hour மேலே ஆகிருச்சு. அண்ட் வி வாண்டட் டு மேக் இட் டு த கிராண்ட் கேனியன் பிஃபோர் சன்செட். ஸோ நாங்கள் வந்து வேறு பேக்கேஜஸ்லாம் இருக்குது, லைக் பிளான் டூர், ஹூவர் டேம் டூர், அதெல்லாம் எடுக்கலை. ஸோ நாங்கள் டைரெக்டாக அரிசோனா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அந்த டெசர்ட் லேண்ட்ஸ்கேப்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த ரோட் சைட் ஃபுல்லாக எல்லோ ஃப்ளவர்ஸாக தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் அப் டு கிராண்ட் கேனியன் வரைக்குமே அந்த எல்லோ ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. அண்ட் பக்கத்தில் போனோன்னே லேண்ட்ஸ்கேப் சூப்பராக இருந்துச்சு. வி மேட் இட் அட் 5 o'clock. அண்ட் ஸோ அப்போ வந்து சன் செட் ஆகிற டைம் ஆயிடுச்சுன்றதுனால வி கூட கேட்ச் த பஸ் டூர். ஸோ அங்கே வந்து ஒரு கிஃப்ட் ஷாப் இருக்குது. அந்த கிஃப்ட் ஷாப் பின்னாடி வந்து இந்த மாதிரி லுக் அவுட் இருந்துச்சு. அங்கே வந்து சூப்பராக இருந்துச்சு வியூஸ். யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ வி வர் ஏபிள் டு என்ஜாய் பியூட்டிஃபுல் சன் செட் ஓவர் த கிராண்ட் கேனியன்ஸ். ரியலி அந்த சன்செட் டைமில் அப்படியே அந்த கலர்ஸ் எல்லாம் இட் வாஸ் லைக் ஸோ வைப்ரண்ட் அண்ட் பியூட்டிஃபுல்.
சன்செட்லாம் முடியும் போது த பார்க் வாஸ் pretty empty. ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். we didn't get accommodation within the park. ஸோ அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஸ்னஸில் தான் கிடச்சிது. ஸோ அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் ரூலூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அங்கே போய் டின்னர் சாப்பிட்டுட்டு நாங்கள் ரூமுக்கு போய் படுத்துட்டோம். அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து பார்க்க வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு we had planned. அண்ட் நீங்கள் ஒரு வாட்டி என்ட்ரி ஃபீ எடுத்தால் போதும். the ticket is valid for like 7 days. ஸோ நீங்கள் 7 டேஸ்க்கு கண்டினியூஸாக கூட நீங்கள் வந்துகிட்டே இருக்கலாம் with that one ticket. ஸோ அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு போனோடனே கார் பார்க் பண்ணிவிட்டு இந்த கிராண்ட் கேன்யன் பஸ் டூர் இருக்குது. ஸோ திஸ் இஸ் பை த பார்க். ஸோ they don't charge you anything. அது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். அண்ட் இந்த மாதிரி பஸ் டூரில் என்ன ஒரு அட்வான்டேஜ் ஆர் டிஸ்அட்வான்டேஜாக கூட இருக்கலாம் இஸ் தட் 15 minutes ஒன்ஸ் பஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸில் ஏறிட்டு ஒரு பாயிண்டில் நீங்கள் இறங்குறீங்கன்னா அந்த பாயிண்டில் யூ கேன் ஸ்பெண்ட் ஹவு மச் எவர் டைம் தட் யூ வாண்ட். அண்ட் தென் திரும்ப அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நின்னீங்கன்னா நெக்ஸ்ட் பஸ் வரும். ஸோ யூ வில் ஹேவ் டு வெயிட் அண்ட் கோ. பட் நீங்கள் வந்து அங்கேயே ஹோட்டல்ஸில் வந்து பேக்கேஜ் டூர்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பேக்கேஜ் டூர்ஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா they will wait for you at each point. இவ்வளோ டைமுக்குன்னு வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணிவிட்டு எல்லா பாயிண்ட்ஸையும் சுற்றி காமிச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ பிக்கப் டைம் ட்ராப் டைம்னு ஸ்பெசிஃபிக் டைம் இருக்கும். இங்கே வந்து நிறைய கலர்ட் ரூட்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு ரூட்டை வந்து நாங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஐ திங்க் இட் டுக் ஆல்மோஸ்ட் லைக் 3.5 hours. ஸோ அங்கே முடிச்சுட்டு we came back to the stop and அங்கேருந்து நாங்கள் வேகஸ் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து வெஸ்ட் ரூம் போகலை பிகாஸ் we didn't have enough time. அண்ட் நாங்கள் வந்து இருக்கிற டைம் ஃபுல்லாக சவுத் ரூமில் ஸ்பெண்ட் பண்ணோன்னு நினச்சோம். பட் இஃப் யூ லைக் இட் யூ கேன் டெஃபினெட்லி கோ செக் இட் அவுட். ஸோ என்னோட நெக்ஸ்ட் பார்ட் இஸ் ஆல்ரெடி அப் ஆன் மை சேனல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.